அம்மா, 10 மாதங்கள் உன் வயிற்றில் நான் இருந்தது ஒரு குழந்தையாக அல்ல, உன் கனவுகளின் விதையாக. உலகம் என்னை பெயரால் அழைப்பதற்கு முன்பே என் இதயத் துடிப்பை இசையாக கேட்ட முதல் உயிர் நீ. மழை பெய்யும் இரவுகளில் வீட்டுக்கூரையின் ஓசையை விட உன் தாலாட்டின் ஓசைதான் எனக்கு பாதுகாப்பாக இருந்தது. நான் நடக்கத் தொடங்கிய நாளில் என் கால்கள் தரையை தொட்டன. ஆனால் உன் கண்கள் வானத்தை தொட்டன. என் முதல் அடியில் நான் ஒரு அடி வைத்தேன். நீ ஒரு வாழ்க்கை முழுவதையும் வென்றுவிட்டாய். வறுமை வந்த நாட்களில் வீட்டில் உணவு குறைந்திருந்தது. ஆனால் உன் அன்பு மட்டும் ஒரு நாளும் குறைந்ததில்லை. நான் சாப்பிட்ட தட்டில் நிலவு போல் முழுமை இருந்தது. பிறகுதான் தெரிந்தது அதற்காக உன் தட்டு அமாவாசையாகி இருந்ததை. என் கண்ணீரை துடைக்க உன் விரல்கள் வந்தன. ஆனால் உன் கண்ணீரை துடைக்க யாருடைய விரல்களும் வரவில்லை. அம்மா, உன் வாழ்க்கை என்பது ஒரு மெழுகுவர்த்தியின் வரலாறு. வெளிச்சத்தை மற்றவர்களுக்கு அளித்து கொண்டே உன்னை நீயே உருக்கி கொண்ட கதை. நான் காய்ச்சலில் கிடந்த இரவுகளில் உனக்கு தூக்கம் இல்லை. நான் தேர்வுக்கு படித்த இரவுகளில் உனக்கு பயம் இல்லை. நான் தோற்ற நாட்களில் மட்டும் என்னை விட அதிகமாக உன் மனம் உடைந்தது. உலகம் வெற்றியை பார்த்தது. நீ மட்டும் அதற்கு பின்னால் இருந்த என் தோல்விகளின் கல்லறையையும் பார்த்தாய். என் முகத்தில் சிரிப்பு மலர்ந்தால் அது ஒரு பூவாக இருந்தது. அந்த பூவிற்கு வேறாக இருந்தது உன் இதயம். கடல் பெரிதென்று சொல்கிறார்கள், அதன் ஆழத்தை அளக்க முடியும். வானம் உயரமென்று சொல்கிறார்கள், அதன் எல்லையை கற்பனை செய்ய முடியும். ஆனால் ஒரு தாயின் அன்பு அதை அளக்க எந்த அளவுகோலும் இல்லை. நான் இன்று எவ்வளவு உயரம் வளர்ந்திருந்தாலும் உன் கண்களில் இன்னும் விரல் பிடித்து நடக்கும் அந்த சிறுவன்தான். காலம் உன் தலைமுடியில் வெள்ளிப்பூக்களை மலர வைத்து விட்டது. உன் முகத்தில் சில சுருக்கங்களை வரைந்து விட்டது. ஆனால் எனக்காக துடிக்கும் உன் இதயம் மட்டும் இன்னும் இளமையாகவே இருக்கிறது. ஒரு நாள் இந்த உலகம் உன்னை மறந்துவிட்டாலும், நான் செய்த சாதனைகள் மண்ணோடு கலந்து விட்டாலும், ஒரு விஷயம் மட்டும் மாறாது. என் பெயரை சொல்லும்போது அன்பு என்ற சொல்லுக்கு முகம் கொடுப்பவள் நீ. அம்மா, நான் எழுதும் எல்லா கவிதைகளும் இறுதியில் உன்னிடமே வந்து நிற்கின்றன. ஏனெனில் என் வாழ்க்கை என்ற புத்தகத்தில் மிக அழகான கவிதை நீயே. நிலா இரவை அழகாக்குவது போல, மழை மண்ணை அழகாக்குவது போல, நதி பூமியை அழகாக்குவது போல, என் வாழ்க்கையை அழகாக்கிய ஒரே சொல் அம்மா.